சண்டேனா எல்லோரும் எப்போவுமே கொஞ்சம் பெசராக சமைச்சு சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுவோம். அப்படி நினைக்கிறவங்க இந்த மாதிரி சாதமும் இந்த சிக்கன் கிரேவியும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணியோட அதிக சுவையில் இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி நான் இந்த சாதம் பண்ணுறதுக்கு பாசுமதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். உலக்கிட்ட ஒரு உலக்கு தலை தட்டி எடுத்திருக்கேன். இப்போ அரிசியை அலசி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஏதோ ஒரு 10 நிமிஷம் தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்துக்கிறேன். அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு குக்கர் காஞ்சதும் இதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய், 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நம்ம நெய்யிலே செய்யறதா இருந்தாலும் செய்யலாம், எண்ணெய் சேர்க்காம. எண்ணெய் காஞ்சதும் இதில் ஒரு பிரியாணி இலை போட்டுக்கிறேன். இது கூட 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 3 ஏலக்காய், 2 துண்டு பட்டை, 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு அன்னாச்சி பூ, 3 கிராம்பு எடுத்திருக்கேன். இதை அப்படியே உள்ளே சேர்த்துட்றேன். இந்த சாதத்துக்கு நம்ம மசாலா எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இந்த பட்டை கிராம்பு எல்லாமே எண்ணெயில் பொரிஞ்சு இதோட ஃப்ளேவர் நல்லா இறங்கணும் எண்ணெயில். அப்போ தான் அந்த சாதம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். பட்டை கிராம்பு எண்ணெயில் பொரிஞ்சு நல்லா வாசனை வருது. இப்போ இதில் 10 முந்திரி சேர்த்து நல்லா செவக்க வறுத்துக்கிறேன். முந்திரி லேசாக செவந்து வந்ததும் இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நார்மல் பிரியாணிக்கு வதக்கிற மாதிரி வெங்காயத்தை வதக்கக்கூடாது. வெங்காயம் கண்ணாடி பதம் வதங்கினா போதும் இந்த சாதத்துக்கு. வெங்காயம் கண்ணாடி பதம் வதங்கினதும் இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் இதில் 1/2 கைப்பிடி அளவுக்கு மல்லி, 1/2 கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துட்டு 3 பச்சை மிளகா கீறிட்டு சேர்த்துருக்கேன். இது லேசாக வதங்கட்டும். மல்லி புதினா எல்லாம் சேர்த்து லேசாக வதக்கி விட்டுட்டேன். இப்போ இதில் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் பெரிய பெரிய துண்டெல்லாம் நறுக்கி உள்ளே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லேசாக வதக்கி விட்டுக்கிறேன். தக்காளி கொலைய வதங்கக்கூடாது, லேசாக வதங்கினா போதும். தக்காளி சேர்த்து லேசாக வதக்கிட்டேன். தக்காளி இந்த மாதிரி தான் இருக்கணும், கொலைய வேகக்கூடாது. இப்போ இதில் தேங்காய் பால் சேர்த்துடலாம். நான் உலக்கரிசி எடுத்துருந்தேன், அந்த உலக்கிட்ட ஒரு உலக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். 1/2 உலக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். 1 கப்பு அரிசி எடுத்தால் 1 கப்பு தேங்காய் பால், 1/2 கப்பு தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா சரியாக இருக்கும். இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இது லேசாக ஒரு கொதி வரட்டும். லேசாக ஒரு கொதி வந்ததும் இப்போ ஊற வச்சுருக்கிற அரிசியை தண்ணியை நல்லா ஒட்ட வடிச்சிட்டு சேர்த்துட்டு மெதுவாக ஏதோ அரிசி உடஞ்சிடாமல் கலந்து விட்டுக்கிறேன். அரிசி சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு குக்கரை மூடி அளவான தீயில் 2 விசில் வச்சு எடுத்துக்கணும். இப்போ சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் இதில் 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் இதில் 4 பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். கிரேவி நமக்கு வேணும் அப்படின்னா வெங்காயம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கணும், அப்போ தான் நமக்கு கிரேவி கிடைக்கும். இது கூட 2 காஞ்ச மிளகா கிள்ளிட்டு சேர்த்துக்கிறேன். 2 பச்சை மிளகா பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் இதில் 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நறுக்கி சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்தளவுக்கு வதக்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இதில் 1 கிலோ நான் சிக்கன் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த சிக்கனை சேர்த்துக்கிறேன். சிக்கனை சேர்த்துட்டு இதில் 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த சிக்கனுக்கு மிளகுத்தூளோட காரம் தான் அதிகமாக இருக்கணும், அதனால் மிளகாத்தூள் கம்மியாக தான் சேர்த்துக்கணும். இப்போ இதை உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ மசாலா சேர்த்து சிக்கனை நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ அதை ஒரு மூடி போட்டு மூடிடுறேன். இந்த சிக்கனுக்கு நம்ம தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது. சிக்கன்லேருந்து வெளியாகிற தண்ணியிலேயே சிக்கன் நல்லா வேகட்டும். அடுப்பணலை கம்மி பண்ணிடணும், அப்போ தான் நமக்கு சிக்கன்லேருந்து தண்ணி வெளியாகும். 2 விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ப்ரெஷர் தானாக இறங்கிருச்சு.
இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். சாதம் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்திருக்கு. அடி பிடிக்காமல் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இதை போட்டு கிண்டாமல் இப்படி ஓரத்துலேருந்து இந்த மாதிரி எடுத்து விடணும். இதை சட்டுன்னு ஒரு ஹாட் பாக்ஸுக்கு மாற்றிடணும். சிக்கன்லேருந்து நல்லா தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதை கிண்டி விட்டுக்கிறேன். இடையிடையே வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். கிண்டி விட்டு திரும்ப மூடி போட்டு மூடிடுறேன். இன்னும் ஒரு 5 நிமிஷம் மட்டும் சிக்கன் வேகட்டும். சிக்கன் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். சாக்ஸை பார்த்தாலே தெரியுது நல்லா வெந்திருக்கு. இப்போ இதில் லாஸ்ட்டாக நம்ம மிளகுத்தூள் சேர்த்துடலாம். நான் முதவே சொன்ன மாதிரி இதில் மிளகுத்தூளோட காரம் தான் அதிகமாக இருக்கணும். நான் 1 கிலோ சிக்கன் எடுத்துருக்கேன். அதுக்கு இந்த ஸ்பூன்கிட்ட 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். மிளகுத்தூள் சேர்த்ததும் லேசாக கலந்து விட்டுட்டு உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இதில் 2 கொத்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். மல்லி இலை இருந்தால் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இல்லை, நான் வெறும் கருவேப்பிலை மட்டும் சேர்த்துட்டு இப்போ சிக்கனை அடுப்பில் இருந்து இறக்கிடுறேன். இன்றைக்கி நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் தேங்காய் பால் சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்த்தோம். இதுக்கு சைடிஷ் பார்த்திங்கன்னா சிக்கன் மிளகு கறி தான் செஞ்சுருக்கோம். இதோட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சாதம் முழுசாக தேங்காய் பால்லே செஞ்சால் கூட கொஞ்சம் திகட்டுற மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆனால் இந்த மாதிரி பாதி தண்ணி பாதி தேங்காய் பால் சேர்த்து செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த ரெசிபியை இந்த சண்டே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வேறு ஒரு சமையல் வீடியோவில் சந்திப்போம். நன்றி.